இந்தியாவெல்லாம் எப்படி கவுத்து விட்டாங்கன்னு தெரியணும்ல. எது அதாவது மக்கள் பணம் வாங்கிட்டாங்கன்னு விமர்சனமாக சொல்கிறீங்க, ரைட்டு, நான் ஏற்றுக்கிறேன். நான் ஒன்றும் எந்த எந்த எல்லாரும் வாங்குறாங்க எல்லாரும் கொடுக்குறாங்கன்றீங்க. உத்தவ் தாக்கரே பால் தாக்கரே ஷிண்டேவில் கதையெல்லாம் தெரியும் தானே. கொல்லப்புறமா நீங்கள் ஆட்சியை பிடிக்கலையா? அது இதை விட கேவலம் இல்லையா? நீங்கள் மக்களுக்கு பணத்தை கொடுத்ததை பற்றி சொல்கிறீங்க. அவர் சொன்ன வார்த்தை என்ன? பணம் வாங்கிட்டு நான் ஓட்டு போட்டு தான் போவேன். நேர்மைங்க. அது பணம் வாங்கிட்டு நேர்மை. பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டு தான் போவேன். நேர்மை. எதுக்கு நேர்மை? ஒரு அநியாயத்துக்கு பணத்தை வாங்கினா இங்க அநியாயமா பேசக்கூடாது. நீங்க சொல்றது ஒருத்தனை கொலை செய்யறதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபா வாங்கினா நேர்மையா கொலை செஞ்சான்? இல்லை இல்லை, கொலை செய்கிறது இது ஒன்றும் இல்லை. இது வந்து திருத்துறைப்பூண்டின்னு ஒரு தொகுதி இருக்குது, திருவாரூர் மாவட்டம். அதில் ஒரு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ சொந்தமாக வீடு கிடையாது, தொகுப்பு வீடு கிடையாது. அவர் எம்எல்ஏ ஆகலையா? இதுதாங்க ஜனநாயகம். இதுதான் ஜனநாயகம். என்ன நீங்கள் ஜனநாயகத்தை கேள்வி குத்துங்கிறீங்க? ₹1 பணம் இல்லை, சொந்த வீடு கிடையாது, கூரை வீடு. திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ உங்களுக்கு தெரியும். ஒண்ணுமே இல்லாம அவருக்கான பணம் திமுக கொடுக்கப்பட்டது. அவருக்கான பணம் திமுக, அதாவது ஒண்ணுமே இல்ல அங்க வந்தவரு இன்னும் ஆசியால முக்கியமான நீங்க அவரை சொல்றீங்க இதுக்கு வாங்க. ஐயா கூட்டணி தர்மம். அதாவது கூட்டணி தர்மம் சார் இருங்க. கூட்டணி தர்மம் அடிப்படையில் ஒரு திமுகவா அதிமுக அந்த கட்சியுடைய தோழமை கட்சிகளுக்கு துட்டு கொடுப்பாங்க, நிப்பாங்க, தலைவராவா. நல்ல கண்ணு ஒரு உதாரணம் சொல்ல முடியும். அவருக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்தாங்க, எனக்கு வேணான்னாங்க. ஒண்ணும் இல்லாம அவர் நல்ல மனிதர் இல்ல, ஒண்ணும் இல்லாம ஒரு பேனாவோட வந்தவர் இன்னைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரர். அது எப்படி ஆனாரு? அது கொஞ்சம் சொல்லுங்க. நல்ல திரைக்கதை எழுதினாரு. நல்ல திரைக்கதை எழுதினாரு. எந்த இதுக்கு படம் எடுத்தாரு, பணக்காரர். இது என்ன? இல்ல இல்ல, அது சொல்லுங்க. உங்களுக்கு அவ்வளவு பெரிய வன்மம் என்ன? இல்ல என்ன வன்மம் நீங்க சொன்னீங்க. உங்க இதுல உதாரணம் சொல்லுங்க சார். உழைச்சாங்க, முன்னேறினாங்க. என்ன உழைச்சாங்க? 1957 முன்னாடியே அவர் வந்து போயஸ் கடன் வீட வாங்கிட்டாரு. இப்போ நம்ம என்ன உழைச்சாங்க சொல்லுங்க. ஐயா பத்திரிகையாளர் குட்டிக்கண்ணன் ஐயா அவருக்கு நான் சொல்லுறேன். நீங்க ஜூனியர் விகடன் எடுத்துங்க, அதுல ஷேர் இருக்கு. குமுத ரிப்போர்ட்ல இது ஆனந்த விகடன் ஷேர் இருக்கு. இது வந்து தொழில் இந்தியா சிமெண்ட், அதாவது இந்தியா சிமெண்ட்ல